இந்த மைண்ட் ஓடிட்டே இருக்கு. தான் டென்ஷன் ஆகுது. சகல பதட்டப்படாதப்பா. ரேவதிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. போனை எடுக்கலைங்கிறதுக்காக நாம எதுக்குப்பா நெகட்டிவா நினைக்கணும்? அப்படி இல்லைங்க, பெரிய வாட்டி ஃபோன் ட்ரை பண்ணிட்டேன், ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான். ஒரு வேளை போனை சைலண்ட்ல போட்டுக்கலாம், அதனால கூட கவனிக்காம இருந்துக்கலாம்ல. சகல உன்னை பார்த்து நான் பல தடவை ஆச்சரியப்பட்டிருக்கேன்ப்பா. எவ்வளவு பெரிய பிரச்சனை சிக்கல் வந்தாலும் ரொம்ப நிதானமா கூலா ஹேண்டில் பண்ணுவ. உன் முகத்துல நான் டென்ஷனையே பார்த்தது இல்லப்பா. அப்படிப்பட்ட உங்ககிட்ட முதல் தடவையா இவ்வளவு டென்ஷனை பாக்குறேன்ப்பா. டென்ஷன் ஆகாம எப்படிங்க இருக்க முடியும்? அந்த சித்தர் சொன்னது என் மனசுல உறுத்திட்டே இருக்கு. அவர் சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. அவளுக்கு ஏதோ ஆபத்துன்னு எவ்வளோ ஒன்று சொல்லிட்டே இருக்கு. அவ ஃபோன் எடுக்காம இருக்கிறத என்னால சாதாரணமா எடுத்துக்க முடியலங்க. சகல நீ இவ்வளவு பயந்து நான் என்னைக்குமே பார்த்தது இல்லப்பா. எனக்கு ஒண்ணுன்னா நான் என்னைக்கும் பயந்ததில்லை. அதுக்காக நான் கவலைப்பட்டதும் இல்லை. நான் எனக்கு பிடிச்சவங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாதுங்க. பிசினஸ்ல நான் ஜெயிச்சிருக்கேன், குடும்ப வாழ்க்கையில தோத்து போனவன் தானே. என் மேல பாசமா இருந்த 2 பேரை நான் இழந்திருக்கேன். ஆனா எக்காரணத்து கொண்டோம் அந்த மாதிரி என்னால ரேவதி இழக்க முடியாதுங்க. அவளுக்கு ஒண்ணு என்னால தாங்கிக்க முடியலங்க. எனக்காக அவ அம்மாவை பகிச்சுக்கிட்டா. எனக்கு பதிலாக பண்ணாத தப்புக்கு லாக்அப்ல இருந்தா. என் மேல எந்த தப்பு இல்லை நிரூபிக்கிறதுக்காக அவ வீட்டு வாசலே சாப்பிடாம உட்காந்துட்டு இருந்தா. அவளுக்கு ஒண்ணு நான் எப்படிங்க சாதாரணமா இருக்க முடியும்? சகல வருத்தப்படாதுப்பா, ரேவதிக்கு ஒன்றும் ஆயிருக்காதுப்பா. லைஃப்ல நம்மள நேசிக்கிற, நம்மள புரிஞ்சுக்கிற ஒரு ஆள் துணையா அமையறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை முழுசா நேசிச்சவங்க அவ. எனக்காக என்ன வேணா செய்வா. அவளா இல்லைன்னா என் வாழ்க்கையே வெறுமையாயிடுங்க. சகல இப்ப எதுக்குப்பா நீ இவ்வளவு யோசிக்கிற? இப்ப என்ன ஆயிப்போச்சு? ஜஸ்ட் போன் எடுக்கல அவ்வளவுதானப்பா. இல்லைங்க, டிஸ்டர்ப்டாவே இருக்கு. எனக்கு என்னமோ சரியா படல. சகல கவலைப்படாதப்பா, அந்த கடவுள் ரேவதிக்கு துணையா இருப்பாரு. அவளுக்கு எதுவும் ஆயிருக்காது, நம்பு.